காஃபுக்கான ஹோம் ரெமெடிஸ்ல முதல்ல பார்க்க போறது பர்சிஸ்டன்ட் காஃப். நைட்டு ஏன்னா தொடர்ந்து லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டே இருந்தா, ஒரு வீசிங் வந்தா கூட ஒரு பஃப் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனா இந்த காஃப் வந்தா அது சிரப்புக்கும் கேட்க மாட்டேங்குது, ஆன்டிபயோட்டிக்ஸும் கேட்க மாட்டேங்குது. ஸோ அதனால அது வந்து அக்குபஞ்சருக்கும் கேட்காது. ஏன்னா பெயினாவது ஏதோ பாயிண்ட் போட்டு நிறுத்தலாம். இந்த காஃப் வந்து வெளிய அந்த சளி வந்தே ஆகணும். வரலன்னா நமக்கு அடுத்த சுவாச கோளாறுகள் வந்து தொடர்ச்சியா ஏற்படும். ஸோ அதனால நம்ம இந்த காஃப நேச்சுரலா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இரவு உணவ நம்ம கட்டுப்படுத்தணும். பெர்சிஸ்டன்ட் காஃப் வராம இருக்கணும் அப்படின்னா, வறட்டு இருமல நம்ம ட்ரை காஃப ஸ்டாப் பண்ணோம்னா, இந்த நைட்டு சாப்பிடுற ஹெவியான ஃபுட் எல்லாம் கட் பண்ணிக்கிறோம். இந்த நைட்டு வந்து நம்ம உப்மா அதிகமா கழுத்துல வலி இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க.